ஸோ ரெடி டு வாருங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிடுச்சு ஹர்பின்குள்ளே. ஸோ ஆக்சுவலாக கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய வார் நடந்த மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ட்ரெயின் விட்டு இறங்கி 1 ஹவராக வந்து நம்ம லாங்குவேஜ் தெரியாதது வந்து ரொம்ப கஷ்டம் நமக்கு. தேஷா கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னோவாக தான் இருக்குது. ஸோ ரெடி டு வாருங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிடுச்சு ஹர்பின்குள்ளே போகிறதுக்கு. ஃபுல்லாக வந்து காலி ஆகிட்டாங்க. பாய் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 கிலோ போட்டாச்சு. வெளியே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -4. பாய் பாய் வெளியே டெம்பரேச்சர் -4 இல்லை -14. மொபைலெலாம் பார்த்தீங்கன்னா பவர் வந்து சீக்கிரமாக குறைஞ்சி ட்ராப் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து தனியாக வந்து அந்த பவர் பேண்ட்டுன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த பவர் பேண்ட் வந்து வாங்கி பின்னாடி ஒட்டிட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து பவர் வந்து இறங்காது. அது ஒன்று வாங்கியிருக்கோம். அது நம்ம ரூமுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளை இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே விட்றாங்களா என்னென்னு தெரியல. அதையும் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு செக் போஸ்ட்டை வந்து தாண்டியாச்சு. ஒரு இடத்துல செக் பண்ணுறதை தாண்டிட்டோம். ஸோ ஃபாரினர்ஸ் அப்படிங்கிறனால எங்கேயும் வந்து நிறுத்தலாம் இல்லை. நம்ம வந்து ஜஸ்ட் வந்து பாஸ்போர்ட் மட்டும் தான் காமிச்சோம். அப்படியே வந்து உள்ளே விட்டுட்டாங்க. இதுக்கடுத்து நம்ம வந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அங்கே வந்து ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெல்த் கோட்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஹெல்த் கோட் பாருங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஹெல்த் கோடில் ட்ராவல் மார்க் வந்ததுன்னா முடிஞ்சிச்சு. ஸோ இது நார்மல் ரயில்வே ஸ்டேஷன். இது ஆக்சுவலாக வந்து புல்லட் ரயில்வே ஸ்டேஷன் கூட கிடையாது. நார்மல் ரயில்வே ஸ்டேஷனே பாருங்கள் உள்ளே எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்இடி லைட்டிங் தான். ஃபுல்லாக வந்து ஏசியோடு தான் இருக்குது. வெளியே டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா -14 இருக்குது. உள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து 18-20 இந்த லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய வார் மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ட்ரெயின் விட்டு இறங்கி 1 ஹவராக வந்து நம்ம லாங்குவேஜ் தெரியாதது வந்து ரொம்ப கஷ்டம். நமக்கு ஹெல்ப் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறாரு. இவர் தான் அது நமக்கு ஹெல்ப் சொன்னது. ஸோ நம்ம வந்து கடைசியில் வந்து க்ரீன் கோடும் வாங்கியாச்சு. ஸோ இவர் பேர் பார்த்தீங்கன்னா இவர் தான் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஷீஷி பாய். வெளியே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -15. கிட்டத்தட்ட வந்து இந்த -15க்கு ஃபுல்லாக வந்து பேட்டரியில் ட்ரைன் ஆகிடுச்சு. நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க ஐஃபோனுக்கே வந்து பின்னாடி வந்து அந்த வார்மர் பேட் போட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு பயங்கர கூட்டமாக இருக்குது. நமக்கு வந்து ஆக்சுவலாக க்ரீன் கோட் இல்லாததுனால ஃபுல்லாக வந்து முன்னாடியே நிறுத்தி வச்சுட்டாங்க. க்ரீன் கோட் பார்த்திங்கன்னா நமக்கு சைனீஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா ஈஸியாக க்ரீன் கோட் எடுத்துருக்கலாம். ஈஸியாக அவங்கக்கிட்ட பேசி எல்லாம் புரிய வச்சுருக்கலாம். அவங்க ஒவ்வொன்றும் கேட்குறது பார்த்திங்கன்னா எந்த ஹோட்டலில் தங்குறீங்க எல்லாமே அதான் கேட்டாங்க. கடைசியில் வந்து நம்ம அந்த போலீஸ்கார்கிட்டே வந்து ரீசார்ஜ் ஐடி வாங்கி எல்லாம் தெளிவாக அவர்கிட்ட பேசி புரிய வச்சு கடைசியில் அவங்களும் வந்து லாங்குவேஜ் கொஞ்சமாச்சும் கற்றுக்காங்க அப்படின்ட்டு அவங்களும் சொன்னாங்க. ஸோ மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ வெளியே எக்ஸிட் பார்த்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ ஒரு பூத் பங்களா மாதிரி இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லை. இப்படி கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்கேருந்து எங்கே வெளியே போகிறதுன்னு தெரியல. கூலிங்காக வேறு இருக்குது. இடமும் எங்கே இருக்குன்னு தெரியல. ஹோட்டல் பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியவே தான் இருக்குது.
பட் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு எப்படி வெளியே போகிறதுங்கிறது தெரியல. எல்லா பக்கமும் எக்ஸிட்டுன்னு போட்டிருக்காங்க. ஒரு பக்கத்தில் நம்ம எக்ஸிட் போனோம்னா திரும்பவும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து 7 மணி ஆகிடுச்சு. டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட வந்து -17 வந்துருச்சு. நாம் வந்து வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் பேஸ்மெண்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 1 hour ஆகிடுச்சு. வழி எங்கே இருக்குன்னே தெரியாமல் மறுபடியும் வந்து சுற்றி ஒரே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்துருக்கிறது பார்த்திங்கன்னா மெட்ரோபோலோ ஜின்ஜியாங் ஹோட்டல்ஸ். ஸோ இது வந்து நம்ம trip.comல புக் பண்ணிட்டோம். ஒரு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 169 RMB. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கார்லேயுமே வந்து ஸ்னோ படிஞ்சிருக்கு. கீழேயும் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னோவாக தான். நார்மலாக ஒரு ஷூ போட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து சர்வை பண்ண முடியாது. இதுவே பார்த்தீங்கன்னா இதுவே கொஞ்சம் க்ரிப்பு பின்னாடி இல்லாமல் தான் இருக்குது. இது ஆக்சுவலாக ஒரு 2 months முன்னாடி வாங்கினது ஸ்னோ பூட்ஸ் தான். பட் ஆனால் இதுவும் வந்து க்ரிப்பு கம்மியாகிடுச்சு. கொஞ்சம் வேகமாக காலை வச்சு வந்தோம்னா கீழே வலிக்கிட்டு விழுந்துருவோம். ஸோ நம்ம ஜஸ்ட் இன்றைக்கி ஒரு நைட்டு மட்டும் நம்ம இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஹோட்டல் தான் பார்க்கணும். இது ப்ரைஸ்லாம் எப்படி, அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்குலாம் வந்து பக்கமாக இருக்கா அப்படின்ட்டு பார்க்கணும். கண்டிப்பாக இந்த ஷூ வந்து போட்டுட்டு போக முடியாது. ஏன்னா இந்த ஷூ நல்லாவே வழுக்குது. இன்னும் ஐஸ்னோ ஃபெஸ்டிவலுக்குலாம் போனோம்னா அவ்வளோதான், கீழே விழுந்துருவோம்.你好 ，Hello。你好，有预定是吗？啊，等一下。出示下身份证。然后再扫一下这个。ஸோ இங்கே வந்து நம்ம ரெண்டுமே காட்டணும். ட்ராவல் கோடு, அதுக்கப்புறமேட்டு க்ரீன் கோட் ரெண்டுமே காமிக்கணும். ட்ராவல் கோடு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை.身份证。ஸோ ட்ராவல் கோடு வந்து நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, க்ரீன் கோடு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆ ஓகே. What's your name? Huh? Your name? Name? Wang. Wang. Oh, 对，是王。Sir. What's the Wi-Fi password? Yeah, the Wi-Fi. Wi-Fi? Oh, this is the password. 对对对。啊，好，谢谢。谢谢吗？祝您入路愉快。கிளாத் பார்த்துருந்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு உள்ளன் டிஷர்ட் போட்டிருக்கோம். உள்ளன் டிஷர்ட், அதுக்கப்புறமேட்டு மேலே வந்து ஒரு பாலிஸ்டர் 100% பாலிஸ்டரில் ஒரு டிஷர்ட்டு, அதுக்கப்புறமேட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா 100% பாலிஸ்டரில் ஒரு நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி ஒரு கிளாத்து தான். ஸோ இதை போட்டே வந்து எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் குளிர ஆரம்பிக்குது. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறப்பே வந்து வெளியே வந்து நம்ம அந்த ஸ்னோவில் கையில் விளையாண்டுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, கையெல்லாம் கொஞ்சம் நல்லா விரைச்சிச்சு எரியலாம் செய்யுது. ஸோ அந்த மாதிரி யாரும் ஃபஸ்ட் டைமில் அவசரப்பட்டு ஸ்னோவில் விளையாண்டுறாதீங்க. ஸோ ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
ஸோ ஹோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டுக்கு வந்து 169 ஆர்எம்பி, அதாவது நம்ம ஊர் காசில் வந்து 1710 ரூபா வருது. ஹோட்டல் வந்து ரூம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு குயின் பெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு குயின் பெட் 2 பேர் படுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை பாஸ்வேர்டு எல்லாமே வந்து அந்த கார்ட்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் வாங்கியிருந்தோம் ஆல்ரெடி, நம்ம நேற்று வர்றப்போ அந்த நூடுல்ஸை போட்டு சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு நமக்கு இங்கே வெளியே வந்து ஒரு ஸ்ப்ரிங் பாத் மாதிரி ஒன்று, ஹாட் பாத் ஒன்று இருக்குது. அது போய் எடுக்கலாமா வேணாமான்னு போய் பார்க்கணும். அலோவ் பண்ணுவாங்கன்னா மாட்டாங்களான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா இப்போ இவங்ககிட்ட கேட்டதுக்கு ஃபாரினர்ஸ் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒருக்கா அங்கே போய் செக் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து நார்மலாக நம்ம ஊரில் மேகி சாப்பிட்ற மாதிரியே தான். நம்ம ஊரில் நம்ம மேகி வந்து தண்ணி சுட வச்சு ஊற்றுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான். மூடி வச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு. இங்கே சைனாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு நூடுல்ஸ் பிராண்டுனா வந்து இது தான். ஸோ இதுக்கடுத்த வீடியோவில் நம்ம வந்து இங்கே ஹர்பினில் வந்து எந்தெந்த பிளேஸ்லாம் வந்து சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.